தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல அட்டகாசமான ருசியில காலிஃப்ளவர் பொரியல் எப்படி செய்யறது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இந்த காலிஃப்ளவர் பொரியல் நீங்க பருப்பு ரசம் கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் சும்மா அப்படி இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. காலிஃப்ளவர் பொரியல் செய்யறதுக்கு நான் காலிஃப்ளவரை 5 நிமிடம் தண்ணியில கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தண்ணியில கொதிக்க வைக்கும் பொழுது அதுல புழு இருந்தாலும் நமக்கு வந்துடும். அதே நேரத்துல காலிஃப்ளவர்ல தேவையில்லாத ஸ்மெல் இருந்தாலும் நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டிடலாம். காலிஃப்ளவரை மட்டும் வடிகட்டி வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு இது ரெண்டு கூட ஒரு 4 சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறேன். 1/2 கப் அளவிற்கு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கிறேன். 1/2 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளிய குட்டியா நறுக்கி வச்சிருக்கிறேன். இப்போ வாணலிய காய வச்சுட்டு இதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவிற்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 டீஸ்பூன் அளவிற்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் வாசனைக்காக கிராம்பு 2, அன்னாச்சி பூ 1, பிரிஞ்சி இலை, பட்டை ஒரே ஒரு அங்குலம் அளவிற்கு சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கிடலாம். அதற்கப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருக்கிற அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் இருக்கு இல்லையா, அதுல 2 டீஸ்பூன் அளவிற்கு நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். ஸோ இஞ்சி பூண்டோட வாசனை நமக்கு நல்லா வரணும். அந்த அளவுக்கு சிம்லையே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பழங்களை சேர்த்துக்கோங்க. ஸோ தக்காளி லைட்டா எண்ணெயில வதங்கட்டும். தக்காளி வேகமா வதங்குறதுக்கு இது கூட நம்ம 1/2 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா தக்காளிய நல்லா பிரஸ் பண்ணி விடுங்க. கரண்டியில வச்சு அந்த மாதிரி மசிச்சு விட்டீங்க அப்படின்னா தக்காளி சீக்கிரமாவே வெந்துடும். இப்போ வெங்காயம் தக்காளி இது ரெண்டும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இதுல தேவையான மசாலாவை ஆட் பண்ணணும். நான் 2 மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒன்று மல்லித்தூள், இன்னொன்று காஷ்மீரி சில்லி பவுடர். நான் மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன்ல 1/2 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி அதுவும் 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். வேற எந்த மசாலாவும் யூஸ் பண்ணல. ஸோ இந்த மசாலா பொருட்கள் எண்ணெயிலேயே வதங்கட்டும். நீங்க எப்போ எந்த குழம்பு வச்சாலும் மசாலாவை எண்ணெயிலேயே சிம்ல வச்சு நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மசாலாவோட ஃப்ளேவர் நல்லா வரும். ஸோ இப்போ மசாலா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமுமே காலிஃப்ளவர்ல பெரண்டு வர்ற மாதிரி நீங்க நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு சின்ன டீஸ்பூன் அளவிற்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ மசாலா மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா பெரண்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கிற 1/2 கப் அளவிற்கான தேங்காய் பாலை இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு 5 நிமிடங்கள் கழிச்சு நீங்க மீடியம் ஃப்ளேம்லயே அடுப்பை வச்சுக்கோங்க. 5 நிமிடத்துல திறந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு நல்லா வத்தி வந்திருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சில நம்ம அடுப்பை ஃபுல் சிம்ல போட்டுறலாம். ஃபுல் சிம்ல போட்டுட்டு மீண்டும் மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம திறக்கணும். இந்த சமயத்துல தேவையான அளவிற்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு முதவே 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறோம் தக்காளிக்கு. ஸோ இதுல 3/4 டீஸ்பூன் அளவிற்கு நீங்க உப்பு சேர்த்தாவே போதுமான அளவு இருக்கும். இப்போ பாருங்க, 2 நிமிஷத்துல திறந்து பார்த்தோம் அப்படின்னா காலிஃப்ளவர் அழகா வெந்துருச்சு. அது மாதிரி நம்மளுடைய மசாலா எல்லாமுமே அது கூட பெரண்டு வந்துருச்சு. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகா யம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா பருப்பு ரசம் கூட இது வச்சு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ருசி சூப்பரா இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இதை நீங்க தோசைக்கு நடுவுலையும் ஸ்டஃப் பண்ணி நைட்டுக்கு நீங்க கொடுக்கலாம். கண்டிப்பா இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல எப்படி வந்தது அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல்ல வர்ற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.